कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा, हरे कृष्णा। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रणाम हरे माता कृष्ण जी, माता जी, प्रणाम हरे माता जी। कृष्ण माता जी, प्रणाम माता माता जी, जी, हरे कृष्ण। हरे हरे कृष्ण कृष्णा, माता जी हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी, माता जी, प्रणाम माता जी। प्रणव माताजी, हरे कृष्णा माताजी, प्रभुजी எல்லாருக்கும் हरे कृष्णा माताजी, हरे வாசிச்சிடுறீங்களா மாதாஜி மகாத்மியம்? हरे कृष्ण ओके माता माताजी, जी, वास्के सुनना वास्के। कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी. கீத மகாத்மியம் அத்தியாயம் 11. பத்ம புராணத்திலிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதை 11ஆம் அத்தியாயத்தின் மகிமை. சிவபெருமான் கூறினார், எனது அன்பு பார்வதியே, நான் இப்போது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தின் மகிமைகளை பற்றி கூறப்போகிறேன். இதன் அனைத்து மகிமைகளையும் கூற இயலாது, ஏனெனில் ஆயிரக்கணக்கான கதைகள் இதற்கு உதாரணம். ஆகையால் நான் ஒரே ஒரு கதையை மட்டும் கூறுகிறேன். பிரணிதா நதிக்கரையில் உள்ள மேகங்காரா என்னும் ஊரில் ஜெகதீஸ்வரர் கோவில் உள்ளது. அங்குள்ள ஜெகதீஸ்வரர் கரத்தில் வில்லேந்தியபடி காட்சியளிப்பார். அந்த ஊரில் சுனந்தர் என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார். மிகவும் தூய்மையான அவர் தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டவர் ஆவார். சுனந்தர் தினமும் ஜெகதீஸ்வரர் முன்னால் அமர்ந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை படித்துக் கொண்டே பகவானின் விஸ்வரூபத்தை தியானிப்பார். இதன் மூலம் கட்டுப்படுத்தி எப்பொழுதும் ஜெகதீஸ்வரரை தியானிக்கும் பக்குவத்தை பெற்றார். ஒரு முறை
சுனந்தர் கோதாவரி நதிக்கரையில் உள்ள அனைத்து புண்ணிய இடங்களுக்கும் பயணம் மேற்கொண்டார். பிரஜ தீர்த்தம் என்னும் இடத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று அங்கு புனித நீராடி விட்டு அங்குள்ள பிரசித்தி பெற்ற விக்கிரகங்களை வழிபாடு செய்தார். அந்த பயணத்தின் ஒரு பகுதியாக விவான் மண்டேலா என்ற இடத்திற்கு வந்தார். அவரும் அவருடன் வந்தவர்களும் தங்குவதற்கு இடம் தேடுகையில் நகரத்தின் நடுவில் ஒரு தர்மஸ்தலா இருப்பதை அறிந்து அங்கு இரவு ஓய்வெடுத்தார். அடுத்த நாள் காலை சுனந்தர் எழுந்ததும் தன்னோடு வந்தவர்கள் யாரையும் அங்கு காணவில்லை என்பதை உணர்ந்து அவர்களை தேட ஆரம்பித்தார். அப்போது அங்கு வந்த அந்த ஊர் தலைவர் சுனந்தரின் பாதங்களில் விழுந்து ஆசி பெற்று பின்னர், ஓ சாதுவே, உங்களுடன் வந்தவர்கள் எங்கு சென்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக எனக்கு தெரியும். உங்களைப் போல் தூய்மையான பக்தர் யாரும் இல்லை. தயவு செய்து எங்கள் ஊரிலேயே தங்கிவிடுங்கள் என்று கூறினார். ஊர் தலைவரின் வேண்டுதலை ஏற்ற சுனந்தர் சிறிது காலம் அங்கேயே தங்க முடிவு செய்தார். மிகவும் மகிழ்ச்சி அடைந்த ஊர் தலைவர் சுனந்தர் தங்குவதற்கு பக்தி தொண்டினை செய்வதற்கும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். அதோடு அவருடன் இரவு பகலாக இருந்து சேவையும் செய்தார். 8 நாட்கள் கழிந்த பிறகு திடீரென்று ஒருவர் அழுது கொண்டே வந்து, ஓ பிராமணரே, நேற்று இரவு ஒரு ராட்சசன் வந்து என் மகனை தின்று விட்டான் என்று கூறினார். சுனந்தர், அந்த ராட்சசன் எங்கே இருக்கிறான்? அவன் எப்படி உங்கள் மகனை தின்றான் என்று கேட்டார். அதற்கு அவர், இந்த ஊரில் மிகவும் பயங்கரமான ஹரே கிருஷ்ணா பயங்கரமான ராட்சசன் ஒருவன் உள்ளான். அவன் தான் நினைத்த போதெல்லாம் ஊர் மக்களை தின்று வந்தான். ஒரு நாள் நாங்கள் அனைவரும் அந்த ராட்சசனிடம் சென்று எங்களை காப்பாற்றும்படியும் அதற்கு பதிலாக நாங்கள் அவனுக்கு தினமும் உணவு தருவதாகவும் வேண்டினோம். இதற்கு ராட்சசனும் சம்மதித்தான். அதன் காரணமாகவே நாங்கள் ஊரின் நடுவில் தர்மஸ்தலம் ஒன்றை கட்டினோம். இந்த ஊருக்கு யார் புதிதாக வருகிறார்களோ அவர்களை அங்கு தங்க வைப்போம். அவர்கள் தூங்கிய பின்னர் ராட்சசன் அங்கு சென்று அவர்களை தின்று விடுவான். இவ்வாறாக நாங்கள் எங்களை ராட்சசனிடமிருந்து காத்து கொண்டோம். ஆனால் நீங்கள் தங்கிய இரவன்று ராட்சசன் உங்களையும் உங்களுடன் வந்தவர்களையும் உண்ணவில்லை. இப்போது என் மகன் எப்படி ராட்சசனுக்கு இரையானான் என்று கூறுகிறேன். நேற்று இரவு என் மகனுடைய நண்பன் இந்த ஊருக்கு வந்திருந்தான். அவனை வரவேற்க சென்ற என் மகன் அவன் நண்பனுடனேயே தர்மஸ்தாலாவில் தங்கிவிட்டான். இதை அறிந்த நான் மிகவும் பதற்றத்துடன் என் மகனை தேடினேன். ஆனால் நான் செல்வதற்குள் ராட்சசன் என் மகனையும் அவன் நண்பனுடன் சேர்த்து தின்று விட்டான். இன்று காலை நான் ராட்சசனை சந்தித்து, நீ ஏன் மற்றவர்களுடன் என் மகனையும் தின்றாய்? எங்களை காப்பதாக வாக்களித்தாய் அல்லவா? ஆகையால் ஏன் என் மகனை திரும்ப கொடு என்றேன். அதற்கு அந்த ராட்சசன், உன் மகன் மற்றவர்களோடு தர்மஸ்தலாவில் இருப்பான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகையால் தான் அவனையும் சேர்த்து தின்று விட்டேன். உன் மகன் உனக்கு உயிரோடு வேண்டுமென்றால் நான் இந்த ராட்சசனின் உடலிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை தினமும் படிக்கும் ஒருவரின் கருணையால் மட்டுமே முடியும் என்று பதிலளித்தார். அதோடு அல்லாமல் அந்த ராட்சசன், இந்த ஊரில் அவ்வாறு ஒரு பிராமணர் இருக்கிறார், அவர் ஒரு முறை இந்த தர்மஸ்தலத்திற்கு வந்திருக்கிறார். அவர் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை படிப்பதால் என்னால் அவரை உண்ண முடியவில்லை. அவர் தினமும் 7 முறை ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை படித்துவிட்டு என் மீது தீர்த்தம் தெளித்தாரானால் நான் இந்த ராட்சசன் உடலிலிருந்து விடுபட முடியும் என்று கூறியது. ஆகவே தான் நான் உங்களை தேடி வந்தேன் என்று அவர் கூறினார். இதை கேட்ட சுனந்தர் ராட்சசனுடைய உடலை பெருமளவிற்கு அவன் என்ன பாவம் செய்தான் என்று வினவினார். அதற்கு வந்தவர், சில காலம் முன்பு இந்த ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். ஒரு நாள் நடந்து போய் கொண்டிருந்த ஒருவரை ஒரு கழுகு தாக்குவதை பார்த்தார். ஆனால் அவரை காப்பாற்ற முற்படவில்லை. அதே நேரம் சற்று தூரத்தில் ஒரு யோகி வந்து கொண்டிருந்தார். அவர் இக்காட்சியை கண்டதும் வேகமாக ஓடி வந்தார். இருப்பினும் தான் வருவதற்குள் அந்த மனிதனை கழுகு வெகுவாக தாக்கிவிட்டு சென்று விட்டது. இதை பார்த்த யோகி மிகவும் கோபத்துடன் விவசாயியிடம் பேசத் தொடங்கினார். ஒருவன் திருடனாலோ விஷ பூச்சிகளாலோ நெருப்பாலோ ஆயுதங்களாலோ தாக்கப்படும் போது எவன் ஒருவன்
தனக்கு அதை தடுக்கும் வலிமையும் காப்பாற்றும் திறனும் இருந்தும் கூட கண்டும் காணாதது போல் இருக்கிறானோ அவன் நிச்சயமாக யம யமதர்ம ராஜாவால் தண்டிக்கப்படுவான். நரகத்தில் பல வருடங்கள் சித்திரவதை அனுபவித்த பின்னர் ஓநாயாக பிறக்கிறான். அதே போல் உற்ற சமயத்தில் ஒருவருக்கு உதவிக்கரம் நீட்டுபவர்களை பகவான் விஷ்ணுவிற்கு மிகவும் பிடிக்கும். உதாரணமாக, தாழ்ந்த குலத்தில் பிறந்த ஒருவனோ கொடூர அரசனோ ஒரு பசுவை வதைக்கப்படுவதிலிருந்து பாதுகாத்தால் அவர் நிச்சயம் பகவான் விஷ்ணுவை சென்று அடைவார். கல் நெஞ்சம் கொண்ட விவசாயியே, கழுகு அந்த மனிதனை தாக்குவதை நீ பார்த்தும் உதவி செய்ய நீ எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆகையால் நீ ராட்சசனாக பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சாபமிடுகிறேன் என்று கூறி முடித்தார் யோகி. பயந்து போன விவசாயி, யோகியே, இரவு முழுவதும் கண் விழித்து வயலை பாதுகாத்ததால் நான் மிகவும் சோர்வாக இருந்தேன். ஆகையால் தான் எனக்கு அவரை காப்பாற்ற சக்தி இல்லாமல் போனது. என்னை மன்னித்து விடுங்கள். இந்த சாபத்திலிருந்து நான் எவ்வாறு முக்தி பெறுவது என்று வினவினார். யோகி ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை தினமும் படிக்கும் ஒருவர் உன் மீது தண்ணீரை தெளித்தாரானால் நீ இந்த சாபத்திலிருந்து விடுபடுவாய் என்றார். தன் மகனை காப்பாற்ற வேண்டி வந்தவர், சுனந்தரே, நீங்கள் வந்து அந்த ராட்சசன் மீது தண்ணீர் தெளித்தீர்கள் என்றால் தான் அவன் விடுபட்டு என் மகனையும் திருப்பி கொடுப்பான். ஆகையால் தயை கூர்ந்து என்னோடு வாருங்கள் என்று கூறினார். ராட்சசனுடைய கதையை கேட்ட சுனந்தர் அங்கு வந்தவரோடு ராட்சசன் இருக்கும் இடத்திற்கு விரைந்தார். அங்கு ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை படித்தவாறே ராட்சசன் மீது தண்ணீர் தெளித்தார். உடனடியாக ராட்சசன் 4 கரங்கள் கொண்ட பகவான் விஷ்ணுவின் ரூபத்திற்கு மாறினான். அவன் மட்டுமல்லாது இத்தனை நாட்கள் அவன் தின்ற ஆயிரக்கணக்கான மனிதர்களும் பகவான் விஷ்ணுவை போன்று 4 கரங்கள் கொண்ட ரூபத்தை அடைந்தார்கள். அப்போது அங்கு வந்த புஷ்பக விமானத்தில் அவர்கள் அனைவரும் ஏறி வைகுண்டத்திற்கு தயாரானார்கள். அனைத்தையும் ஆச்சரியமாக மனிதர் தன் மகன் எங்கே என்று ராட்சசன் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். அதோடு புஷ்பக விமானத்தில் அமர்ந்திருக்கும் ஆயிரக்கணக்கானவர்களில் ஒருவரை காண்பித்து, இதுதான் உன் மகன் என்று கூறினான். உடனே அந்த மனிதர், அன்பு மகனே, என்னோடு வா, நம் வீட்டிற்கு செல்லலாம் என்றார். அதற்கு அந்த மகன், ஐயா, நீங்கள் எனக்கு இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல பல ஜென்மங்களில் தந்தையாக இருந்துள்ளீர்கள். நானும் உங்களுக்கு தந்தையாக இருந்துள்ளேன். ஆனால் சுனந்தரின் கருணையால் நான் இப்போது பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு என்னுடைய நித்தியமான இல்லத்திற்கு செல்ல போகிறேன். ஆகையால் நான் உங்களுடன் வர இயலாது. நீங்களும் சுனந்தரின் பாதங்களில் சரணடைந்து அவரிடமிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை கேளுங்கள். அப்போது நிச்சயமாக நீங்களும் வைகுண்டத்தை வந்து அடையலாம். இதில் சந்தேகமில்லை. ஸ்ரீமத் பகவத்கீதை குருட்சேத்திரத்தில் பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனருக்கு வழங்கப்பட்ட திவ்யமான அறிவுரையாகும். இதை கேட்பதும் வாசிப்பதும் மட்டுமே நம் அனைவரையும் பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுவிக்கும் ஒரே வழி என்று கூறினான். சிவபெருமான் கூறினார். மகன் இவ்வாறு கூறியதும் அந்த புஷ்பக விமானம் வைகுண்டம் நோக்கி சென்று விட்டது. அவனுடைய தந்தை தன் மகனின் அறிவுரைப்படி சுனந்தரிடமிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தை கேட்டு அறிந்து தினமும் படித்து வந்தார். சிறிது காலத்தில் அவர்களும் வைகுண்டத்தை சென்று அடைந்தார்கள். எனது அன்பு பார்வதியே, என்னிடமிருந்து நீ கேட்டிருந்த ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயம் அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடியதாகும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. प्रणव माता जी. प्रणाम प्रभुजी. प्रणाम माता जी. हरे कृष्णा. जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, गोविंद वल्लभा गिरिवरधारी, जय गोविजन वल्लभा गिरिवरधारी, यशोदनंदन व्रज जन रंजन, यशोदनंदन व्रज जन रंजन,
यमुनधीरा वनचारी जय यमुनधीरा वनसारी जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी प्रणाम हरे कृष्ण हरे कृष्ण माता जी ஒரே ஒருத்தர் தான் வருது. ஆமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माता जी की नेट प्रॉब्लमा தெரியலையே மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी हरे कृष्ण माता जी अटेंडेंस लिंक போடுங்க மாதாஜி हरे कृष्णा माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்பதான் கேக்குது கேக்குது மாதா கேக்குது माता जी ஓகே மாதாஜி. ஓகே சாரி மாதாஜி, நான் ஹரே மியூட் கிருஷ்ணா பண்ணிட்டு பேசிட்டே இருக்கேன். ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்க்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 11வது அத்தியாயம், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். பகவான் தன்னுடைய முழுமையான அந்த அந்த பிரபஞ்ச வடிவத்தை அர்ஜுனனுக்கு எனக்கு காட்டி அருள போகின்றார். நானே இந்த பரபிரம்மமாக இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அந்த இது இன்னைக்கு அர்ஜுனனுக்கு காட்ட போறார். ஸோ பிரணத்தியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगतताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि
निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு நம்ம 10வது அத்தியாயம் பார்த்தோம். அதாவது விபூதி யோகம். பகவானுடைய அந்த குணாதிசயங்களை பார்த்தோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பதுதான் பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்றத பார்த்தோம். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த உச்சபட்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றார். வேற என்னென்ன ரூபத்துல இருக்கீங்கன்னு அவர் கேட்க பகவான் தன்னுடைய விபூதிகளை விவரிக்கின்றார்ன்றதை பார்த்தோம். இன்னைக்கு பிரபஞ்ச தோற்றம், அவர் எப்படி இந்த உலகளாவிய விதத்தில் அவர் வீற்றிருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சோ அர்ஜுனன் சொல்றார், நீங்க இப்படி எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கிறத சொல்லியிருக்கீங்களே, அதை எங்களுக்கு காட்டி அருள முடியுமா? எனக்கு அந்த தகுதி இருந்தால் நீங்க எப்படி எல்லா இடத்துலயும் இருக்கீங்கன்றதை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி விவரித்து விட்டு அர்ஜுனனுக்கு அந்த ரூபத்தை, விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கிறார். அதை பார்த்தவுடன் அர்ஜுனனுடைய அந்த பார்வை என்னவாக இருந்தது, அவருடைய உணர்வு என்னவாக இருந்துச்சு அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அவர் மீண்டும் அவரை பிரார்த்தனைகள் செய்ய, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அணுகுவது தூய பக்தினால் மட்டுமே சாத்தியம் அப்படின்றத பார்க்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஏகதசோऽध्यायः விஸ்வரூப தர்ஷன யோக. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுதி முதல் பதம் வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. अर्जुन हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अर्जुन उवाच मत् अनुग्रह परमं गुह्यम् अध्यात्म समग्निदं यत् तत् योक्तं वसस्तेन योमोहो अपहं विगतो ममः. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ முதல் அத்தியாயம் ஞாபகம் இருக்கா? முதல் அத்தியாயத்துல அர்ஜுனன் என்ன சொல்றார்? எனக்கு நிலையான மனப்பாடு இல்ல, இருமனமாக இருக்கின்றது, ரொம்ப குழம்பி இருக்கின்றேன் அப்படின்னார் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்றார். ஆனா இப்ப இந்த 10 அத்தியாயங்கள்ல அவர் பார்க்க இவருக்கு எனக்கு எவ்வளவு பரம ரகசியங்கள், ஏன்னா ரகசியம், மிக ரகசியம், மிக மிக ரகசியம்னு எல்லாத்தையும் அதை எப்படி பகவானுடைய அந்த 3 நிலையை பார்க்கிறோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷன் அனைத்தையும் அர்ஜுனனுக்கு வழங்கியிருக்க. இந்த மாதிரியான அறிவுரைகளை கேட்டதன் மூலமாகவே, இந்த ஞானத்தின் மூலமாகவே அவருடைய மயக்கம் தெளிந்து விட்டது. மயக்கம் அல்லது அறியாமை என்பது ஒரு இருளை போன்றது. ஞானம் அல்லது கல்வின்றது ஒரு சூரியனை போன்று. சூரியனை இருக்கிற இடத்துல அறியாமை இருக்காது. ஸோ இப்ப எனக்கு தெளிந்து விட்டது அப்படிங்கிறார். 2வது 3வது பதம். ஹரே வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து நீங்க வாசிங்க மாதாஜி. நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு இன்னைக்கு. கடகடன் வாசிங்க. விஸ்வதாசோ மாயா த்வத்த கமல த்ராதகள் மகாத்மியம் மாதாஜி. கமல பத்ராக்ஷ மகாத்மயம் அபிசாவ்யயம் தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். சரிங்க மாதாஜி. ஏவம் ஏகத் யதத்வம் ஆத்மனம் பரமேஸ்வர இக்கிரண்டும் இத்தாழிதே ரூபம் இத்ரஷ்டம் இத்வாமி ஜஸ்வரம் புருஷோத்தம உத்தம புருஷரே
உன்னத உருவே நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன்னே காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே தேங்க்யூ கிருஷ்ண பிரபு. மாதாஜி. இங்க வந்து அர்ஜுன் கேட்கிறார், பகவானே. தவறா படிச்சிருந்தா மன்னிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரபு. குரு கிருபா கருணை பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பிரபு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனிடத்துல சொல்றார், உங்களுடைய இந்த உயர்ந்த குணாதிசயங்களை, ஏன்னா இதுக்கு முந்தின அத்தியாயம் விபூதி யோகம், அவருடைய குணாதிசயங்களை பார்த்தோம். சோ அதை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன், அதை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்க பிரபஞ்சத்துல எல்லாம் இப்படி எல்லாத்துலயும் இருக்கிறத எப்படி நான் வந்து உணர்வது? அந்த ஐஸ்வர்யமான ரூபத்தை என்னால் பார்க்க முடியுமா? நீங்க சொல்றீங்க வானத்துல இருக்க நட்சத்திரத்துல சந்திரனா இருக்க, அப்புறம் வந்து மரிசுகளில் தேவலோகத்தை கட்டுப்படுத்தக்கூடியவங்க எல்லாம் மரிசா இருக்க, இதெல்லாம் சொல்றீங்களே, இதை நான் பார்க்கக்கூடிய கருணை இருந்தால், அந்த தகுதி எனக்கு இருந்ததுனால் நீங்க எனக்கு காட்டியருளுங்கள் அப்படிங்கிறார். 4வது 5வது பதம் மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। मन्यषे यदि मया दृष्टुम इति प्रभो योगेश्वर तदो मे त्वं द्रश्यात्मानं अव्ययम् உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். श्री भगवान उवाच भष्य मे पार्थ रूपाणि शतवो हास्य सहस्र शरश नाना विधानि दिव्यानि नाना वर्णाक्षिणी புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாரோ ட்ரை பண்ணீங்க, அடுத்த பதமான வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சோ உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால் நீங்க அந்த விஸ்வரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படிங்கிறார். அது மட்டுமல்லாமல் லட்சக்கணக்கான வடிவில், இப்ப பகவான் சொல்றார், அந்த விஸ்வரூப தரிசனம் எப்படி இருக்கும்ன்றத ஒரு பிரீஃபா டிஸ்கிரைப் பண்ணிடுறாரு. நான் அதுல வந்து லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துல நான் தோன்றுகின்றேன், அந்த திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்ட போறார். 6, 9வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 6வது 9வது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பஹுன் யத்ருஷ்ட பூர்வாணி பஸ்யாஷ்சர்யாணி பாரத. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். பதம் 11.9. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா ததோ ராஜன் மகா யோகேஸ்வர ஹரிஹி தர்ஷயாம் ஆச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க பகவான் என்ன மாதிரி எல்லாம் அவர் வீட்டு இருக்கின்றார் அப்படின்றத சொல்லிட்டு இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். அதை சஞ்சயன் திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றார். சோ இங்க தன்னுடைய குருவான வியாசதேவர் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த பலன் மூலமாக சஞ்சயனும் அந்த விஸ்வரூப தரிசனத்தை விவரிக்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். 10வது 11வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யாநேகோத்யதாயுதம் திவ்யமால்யாம் பரதரம் திவ்யகந்தானுலேபனம்
சர்வாஷர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த விஸ்வரூபத்தை காட்டும் போது அதுல அநேகமான கண்கள், அநேகமான வாய்கள், அற்புதமான தரிசனங்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சாம் அர்ஜுனனால. இப்ப நம்மளுடைய பார்வை ஈவன் நம்ம மேல் நோக்கி பார்த்தாலுமே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் பார்க்க முடியும், அதுக்கு மேல இருக்கிறத பார்க்க முடியாது. இதுதான் கலியுகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான அந்த துரதிர்ஷ்டம். நம்மளுடைய புலன்கள் கட்டுக்கு உள்பட்டது. ஆனா இங்க அர்ஜுனனால பகவான் எல்லா இடத்தையும் காட்டுகின்றார். அர்ஜுனால எல்லா இடத்தையும் பார்க்க முடியுது. அப்போ அவருடைய கருணையினால் அவருக்கு ஒரு தெய்வீகமான கண் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக இதையெல்லாம் அனுபவிக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அவர் பார்க்கும்போது அங்க என்னென்ன இருக்கு, நிறைய வாய், நிறைய கண்கள், அதுக்கப்புறம் ரொம்ப திவ்யமான ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்திருக்கின்றார். திவ்யமான ஆயுதங்களை அவர் தாங்கி இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய மாலைகளும் வாசனை திரவியங்களும் ரொம்ப அற்புதமாகவும் எல்லையற்றதாகவும் எங்கும் காணப்படுகின்றது அப்படின்னு 12வது 13வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பலேத் யுகபத் உத்திதா யதி பாசத்ருஷு சாஸ்யத் பாஷஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். தத்ரேகஸ்வம் ஜெகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத்தேவ தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களையே எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இங்க அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒளி எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு சமயத்துல ஒருவேளை நிறைய பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தா அந்த ஜோதிக்கு இது ஈக்குவல் ஆகலாம், அந்த அளவுக்கு இருக்கான். பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. இது எப்படி சாத்தியம் ஆச்சு அப்படின்னாக்கா, அவருக்கு கருணை, பகவான் கிருஷ்ணருடைய கருணை இருந்தால் எதுவும் சாத்தியப்படாததுன்னு எதுவுமே கிடையாது. 14வது பதம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ததாஷா விஸ்மய இஷ்டோ இருஷ்ட ரோமா தனஞ்சய பிரணம்ய சிரஷா தேவம் திருஷ்டஜரி அபாஷத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க பகவான் கிருஷ்ணருடைய அந்த ரூபத்தை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு ரொம்ப வியப்பும் குழப்பமும் ஏற்படுகின்றது. அவர் எல்லா இடத்துலயும் பகவானை பார்க்கிறார். அதனால எல்லா திசைகள்லையும் சிரம் தாழ்த்தி அவர் வணக்கங்களை செலுத்தி கொண்டே இருக்கின்றார். பகவான் மேல பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கார். ஏன்னா எதெல்லாம் அவர் சொன்னாரோ அதெல்லாம் இங்க பாக்குறாரு அவர். 15, 16வது பதம். அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவம் தவ தேவ தேஹே சர்வாம்ஸ்ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈஷம் கமலாசனஸ்தம் ருஷீம் சர்வான் உரகாம்ச்ச திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன்.
अनेक बाहुधर वक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतो अनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உனது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனமாகப்பட்டது எல்லா தேவர்களையும் உயிரினங்களையும் அவர் உள்ள அடக்கி இருக்காருன்றத பார்க்கிறார். அனைத்து பிரம்மதேவர் முதல் கொண்டு சிவபெருமான் வரை அனைவரும் வந்து அவர்கிட்ட உள்ள ஒடுங்கி இருக்கிறத பார்க்கிறார். அது மட்டும் அல்லாமல் உடலில் பற்பல கைகள், அவருடைய உடல்ல வந்து பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் இருக்கு. அதனால உங்களை எங்க ஆரம்பிச்சு எங்க முடியறீங்கன்றதே தெரியல. மத்தியையோ ஆதியையோ அந்தத்தையோ காண முடியவில்லை அப்படிங்கிறாரு. அடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, அளக்க முடியாத சூரிய ஒளி ஒரு கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும். இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக இருக்கின்றது. ஸோ உங்களுடைய இந்த ரூபம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பிரகாசமாக இருக்கு. அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. வேதங்களால அறியப்பட வேண்டியவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். வேதம் யாரு? அவரே. வேதத்தால் புகழப்படுபவரும் அவரே. ஸோ எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்தியமான பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். அல்டிமேட்டா பகவான் கிருஷ்ணரே வந்து மூல முழுமுதற் கடவுள்ன்றத அர்ஜுனன் சொல்லிட்டார். தாங்கள் ஒருவராக இருந்த போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் நீங்க இருக்கீங்க. அவரே காலம். ஸோ இங்க அவருடைய முடிவு, ஆரம்பம், மத்தியில இருக்கக்கூடியது எதுவுமே அவரால் பார்க்க முடியல அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு பகவான் வந்து விஸ்தாரமாக இருக்கின்றார், அக்கண்டு காணப்படுகின்றார். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். எல்லாரும் பகவானிடத்தில் அச்சமுற்று பயந்து இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டு பகவானுடைய திருநாமத்தை உச்சாரணம் செய்கின்றார்கள். எப்படி அமைதி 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 என்று கூறிக்கொண்டே அவர்கள் வேத மந்திரங்களை பாடி பிரார்த்தனை செய்கிறார்கள் அப்படின்றத நம்ம இப்ப பாக்குறோம். அடுத்த பதம், வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வாய்கள், வயிறுகள், கால் மற்றும் உமது இது எல்லாத்தையும் பற்பல பயங்கரமான பற்களை கண்டு இவருடைய அந்த கோரமான ரூபத்தை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. அவங்க குழம்பி இருக்கின்றார்கள். அவங்கள போல நானுமே குழம்பி இருக்கின்றார். சோ எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கும்போது அதுவும் எப்படியெல்லாம் இருக்கார் அப்படின்றத காட்டுறாங்க. அங்க வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், உங்களுடைய நிறங்கள், உங்களுடைய திறந்த வாய், அது மட்டுமல்ல பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்கள், இதெல்லாம் பார்த்து நான் பயப்படுறேன். என்னுடைய மனதை சமநிலையில் தக்க வைப்பது முடியாது போல இருக்கு அப்படிங்கிறார். தமது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்கள் உட்பட வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அது மட்டுமல்ல, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் காலோ அஸ்மின், காலம் அவர்தான் அப்படிங்கிறார். அதனால அவரோட வாய்க்குள்ள யாரெல்லாம் போர் புரியணும்ன்ற எண்ணத்தோட போர்க்களத்துல இருக்காங்களோ எல்லாருமே அவரோட வாய்க்குள்ள போறாங்க, எக்ஸப்ட் பாண்டவர்கள். சோ நதிகள்லாம் எப்படி வந்து கடலை நோக்கி வேக வேகமா ஓடுதோ அது போல அத்தனை பேரும் அந்த போர் வீரர்கள், இவங்க அந்த போர்க்களத்துல பார்த்த அத்தனை பேரும் வந்து பகவானுடைய திருவாய்க்குள்ள நுழைவதை அவர்களால் பார்க்க முடிகின்றது. காலோஸ்மின், இதுதான் அந்த பதம் வாசிங்க மாதாஜி. 32வது பதம். ஸ்ரீ பகவான் வாச்ச இல்ல அந்த ஸ்ரீ பகவான் வாச்சன் பகவான் உவாச்ச காலோஸ்மி காலோ அஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவருத்தோ லோகான் சமாஹர்த்துமிஹ பிரவருத்தஹ கிருதே அவித்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏ அவஸ்திதா பிரத்யநீகேஷு யோதாக. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பகவான் இங்க என்ன சொல்றார்? காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவனாக இருக்கின்றேன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நானே வந்துள்ளேன். எப்படி எந்த ரூபத்தில் வந்திருக்கார்? காலனாக. சோ உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர 2 தரப்பிலும் இருக்கக்கூடிய மக்கள், போர் வீரர்கள் அழிக்கப்படுவார்கள். 33வது பதம் மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. யாரோ ட்ரை பண்ணீங்க போன பதம். வாசிங்க மாதாஜி.
तस्मात्त्वम् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुघ्नं पुष्टन्ति राज्यं संसुत्वं मयैवैते निहताः पूर्वम् एव निमित्तमात्रं भव स्वये சவ்யசாஷின். சோ எழுந்து போரிட தயாராக உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசின் அனுபவிப்பாய். ஏன்னா அவர்தான் காலம், இது நடக்க போகுதுன்றத முன்கூட்டியே சொல்றார். சோ நீ எந்த கலங்கங்களையும் பாதிக்கப்பட போறது கிடையாது. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்ய சாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் இருப்பாயாக. ஒரு போரில் நீ கருவியா இருந்தா போதும், இவங்களுடைய மரணம் ஆல்ரெடி எழுதப்பட்டு விட்டது. அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். துரோணர், பீஷ்மன், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர வீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். இந்த துரியோதனன் சைட்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பகவானுடைய திருவாய்க்குள்ள நுழையிறாங்க அப்படின்னா அவங்க அழிக்கப்பட்டுட்டாங்க. சோ எனவே அவர்களை கொல்வதால் உனக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய் அப்படிங்கிற. நீ ஜஸ்ட் போரிடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிற. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினார். ஏன்னா எல்லா இடத்துலயும் அவர் வியாபித்து இருக்கிறதுனால எங்க பார்த்தாலும் கிருஷ்ணமயமா இருக்கு. அதனால அவர் என்ன பண்றார், விழுந்து விழுந்து வணங்குகின்றார். மிகுந்த பயத்தோடையும் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவர் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறினார். என்ன சொல்றார்? அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷா, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடத்தில் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையோடு உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அவர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்துக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்கு. சோ அவர்கள் பயம் கொண்டு இங்கும் அங்கும் அலைகின்றார்கள். மகாத்மாவே, பிரம்மனை விட சிறந்தவரே, நீங்களே ஆதிப்படைப்பாளர். பகவான் கிருஷ்ணரை பார்த்து அர்ஜுன் சொல்றார், நீங்களே ஆதிப்படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை உங்களுக்கு ஏன் கொடுக்க கூடாது? ஏன்னா அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷன் நீங்க தான் கிரியேட் பண்ணிருக்கீங்க. சோ அவங்க உங்களை வணங்குவதில் ஏன் செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, லிமிட்லெஸ். சோ தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்று அர்ஜுனன் பாத்தீங்கன்னா நெத்தி அடிச்ச மாதிரி சொல்லிட்டார். நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தோட இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே இந்த பிரபஞ்சம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளது. நீங்க எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கீங்கன்றதை நான் இப்போ முழுமையாக உணர்கின்றேன் அப்படின்றார். உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு, உங்களை நான் என்னோட நண்பனோ உறவினரோ எண்ணிக்கொண்டு சில சமயங்களில் நான் ஏதாவது மரியாதை குறைவாக இருந்தால் என்னை மன்னிக்கணும். ஏன்னா இப்ப அர்ஜுனன் நேரா பாக்குறார், சாக்ஷாத் பகவானே பாக்குறார். சோ இவ்வளவு நேரம் அவருக்கு ஒரு உறவினனாகவோ நண்பனாக இருக்கும்போது இல்லாத ஒரு ஞானம், ஒரு உணர்வு, இப்ப அவர் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சரணடைந்த சீடன் போது அவர் அந்த ஞானத்தை வழங்க, கீதையை வழங்க வழங்க அவர் தூய்மையடைகின்றார்ன்றதை நம்ம பார்க்கணும். சோ சில சமயங்களில் நான் உங்களை தவறாகவோ தனியாகவோ இல்ல எல்லாரும் முன்னாடியும் உங்களை கிண்டல் பண்ணிருப்பேன், என்ன மன்னிச்சுடுங்கிறாரு. ஏன்னா பயம் வந்துருச்சு. இப்ப அவருக்கு அன்பு பாசம்ன்றதெல்லாம் போய் அவருக்கு பயம் வந்து விட்டது. யாருக்கு? அர்ஜுனனுக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா நான் உங்களை அந்த ரூபத்துல பாக்கணும்னு அவர் கேட்டுட்டார். கிருஷ்ணரும் அந்த ரூபத்தை கொடுக்கிறார். அதை பார்த்த உடனே இவருக்கு பயம் வந்துச்சு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்த போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்கள் மத்தியிலும் அவமரியாதையாக உங்களை நடத்தியிருப்பேன். நீங்க அதை மன்னித்து வரல வேண்டும். 45வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 45. இல்ல யாரோ ட்ரை பண்றாங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி, யாரோ ட்ரை பண்றீங்க. முதல் லைன் வாசிட்டீங்க, அப்புறம் தேவரூபம் பிரசீத தேஷ ஜெகன் நிவாஷ. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் எனது பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி
அருள் அருள் புரிவீராக. புரிவீராக. ஸோ இங்கு வந்து நான் என்னைக்குமே பார்க்காத அந்த விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அதே சமயத்துல எனக்கு பயமும் மனக்குழப்பமும் ஏற்படுகின்றதுன்றார் அர்ஜுனன். ஸோ நீங்க தான் வந்து அனைத்தின் மூலம் நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் உங்களுடைய ஆஹ் அந்த தெய்வ ரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படிங்கிறார். ஸோ அடுத்த பதத்துல பார்த்தீங்கன்னா, விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை 4 கை ரூபத்தில் இவை அனைத்தும் வச்சிருக்கார். மலருடன் விளங்கும் உமது 4 கை உறவில் உண்மை காண நான் விரும்புகின்றேன். முதல்ல அவர் பார்த்தது விஸ்வரூப தரிசனம். அதற்கப்புறம் இப்ப 4 கை ரூபத்தில் நாராயண ரூபத்தை பார்க்க ஆசைப்படுறார். ஸோ குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. பகவான் கிருஷ்ணரே சொல்றார், உனக்கு முன்னாடி யாரும் இந்த விஸ்வரூப தரிசனத்தை ஆஹ் ஆஹ் கேட்டதில்லை அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, வேதங்களை படிக்கிறதுனாலையும் யாகங்களை செய்வதாலும் தானங்களாலும் புண்ணிய செயல்களாலும் கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். பௌதிகமான இந்த உலோகத்துல பகவானுடைய இந்த திவ்யமான இதை பார்க்க வந்து கடினம்ன்றார். இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க, பயந்து போயிருக்க. அதனால பகவான் பக்தவச்சில தன்னுடைய பக்தர்களை வந்து கஷ்டப்படுத்த நினைக்க மாட்டார். அதனால நான் இந்த ரூபத்தை களைகின்றேன் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றார், அந்த விஸ்வரூபத்தை கலைந்து 4 கை ரூபம் கொண்ட நாராயணனாக வருகின்றார். ஸோ திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இந்த மாதிரி பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஸோ இங்க பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் மிகவும் கலங்கி இருக்கான் இல்லையா, அதனால அவருடைய அந்த பயத்தை போக்குவதற்காக விஸ்வரூப தரிசனத்தை மறைத்து 4 கை ரூபம் கொண்டு விஷ்ணுவாக அவர் வந்து காட்டி அருளுகின்றார் அப்படின்றத பார்க்கணும். 51வது 52வது பதம் மாதாஜி. 51 52 மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபு. 51 52 மேல இருக்கு பாருங்க, பிங்க் கலர்ல இருக்குது ஸ்லோகம். அர்ஜுத உவாச திருதராஷ்டிரவேதம் மாதுஷம் திருஷ்டவேதம் மாதுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்த்தன இதானிமஸ்மி ஷாய்விருத்த ஷேதா குருதிம் கத. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அடுத்தது 52. ஆமா ஆமா, கீழே இருக்கு பாருங்க, பிங்க் கலர். சுதர்தர்ஷி ஸ்ரீ பகவான் உவாச சுதர்தர்ஸ்மிதம் ரூபம் திருஷ்டவாதாசி வானாசி யத்மம தேவா அப் யசஸ்ய ரூபஸ்ய நித்யம் தரிசன காங்க்ஷினா. தர்ஷன காங்க்ஷினாக. ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஸோ கிருஷ்ணரை அவருடைய ஹரே கிருஷ்ண பிரபு உண்மையான உருவில கண்ட உடனே அர்ஜுனன் சொல்றார், ஜனார்த்தனா, மனிதனை போல நீங்க தோன்றக்கூடிய மிக அழகான இந்த உருவத்தை கண்டு இப்பதான் என்னுடைய மனம் வந்து சாந்தி அடைகின்றது. கிருஷ்ணரை அப்படி பார்த்த உடனே அவருக்கு சாந்தி அடைகின்றார் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டுமல்ல, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நான் இப்போ உனக்கு காட்டி அருளினேன் இந்த ரூபத்தை தேவர்களாலும் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் கூட இதை
புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். 54வது பதம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்கரா. भक्त्या त्वम् अनन्यया शक्य हम एवं वितो अर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. எனதன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தூண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலேயே உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ண மத்தர். தேங்க்யூ மத்தர். ஸோ பகவானை அடைவதற்கு பக்தி தொண்டு என்பது மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத பார்க்கணும். அந்த பக்தி தொண்டு எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னாக்கா, கலப்படமற்ற, கலங்கங்கள் இல்லாத தூய பக்தி தொண்டாக இருந்தாலொழிய பகவானை புரிந்து கொள்வது கடினமான ஒன்றுன்னு. கடைசி பதம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, கடைசி பதம். क्रोन् मत् परमो मत् भक्त शङ्ख वर्जिता निर्वैर सर्वभूतेषु यस माम् ஏதி பாண்டவ. எனது ஹரே அன்பு கிருஷ்ண மாதாஜி. புஷ்டி வாசிச்சு ஸ்கிரீன் தெரியுதா? வாசிருங்க. தத்சதி ஸ்ரீமத் பகவத் கீதா தம்ம வித்யாயாம் யோகா சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்ஷன யோகோ நாம் ஏகதசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க பகவான் கிருஷ்ணன் சொல்றார், எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் என்று ஈடுபட்டுள்ளானோ அவன் பல நோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளிலிருந்து கலங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளார். உண்மையான பக்தியோடு நாம் பகவானுக்கு பிரார்த்தனை செய்யும் போது பாத்தீங்கன்னா தூய பக்தி தொண்டு, அதுதான் நம்ம பார்த்தோம், நவவித பக்தி தொண்டு. அதுல யார் ஒருவர் ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய அந்த செயல்கள்ல இருந்து அவங்க விடுபட்டிருப்பாங்க. எப்படி? முற்றிலுமாக விடுபட்டிருப்பாங்க. எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, யார் ஒருவர் பகவான் கிருஷ்ணர் தான் மூலம் அவரை மட்டுமே சரணாகதியில் இருக்கின்றானோ அவன் என்னுடைய நண்பன், அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஸோ இன்னையோட அத்தியாயம் பிரபஞ்ச தோற்றம், எப்படி அர்ஜுனன் அந்த விஸ்வரூபத்துல அழிக்கின்றான்னு பார்த்தோம். பரபிரம்மமாக நீங்க எப்படி ஒரு இதுலயும் இருக்கீங்க அப்படின்றத. ஸோ தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காணக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால் அதை காட்டி அருளுங்கள்ன்றார் அர்ஜுனன். அதற்கு ஏற்றார் போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த விஸ்வரூபத்தை பற்றின ஒரு விளக்கங்களை கொடுத்து விட்டு அங்கே அதை காட்டி அருளுகின்றார். அர்ஜுனன் அதை பார்த்ததுக்கு அப்புறம் மிகவும் வியந்து போகின்றார். ஏன்னா பகவான் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் அங்க தத்துவமாக பார்க்கிறார். ஸோ அவருடைய வாய்க்குள்ள அனைத்து கௌரவர்கள் எல்லாரும் போறதையும் பார்க்கிறார். ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே காலம் அப்படின்னு பார்க்கிறோம். அவருக்கு எல்லாம் தெரியும், இறந்த காலம், நிகழ்காலம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதிர்காலம். ஸோ இந்த போர்க்களத்தில் அடுத்த 8 நாட்களுக்குள்ளாக கௌரவர்கள் அனைவரும் மரணத்தை தழுவ போகின்றார்கள். அவர்கள் என்னிடமே வந்து சேர்வார்கள் அப்படின்றதான் இங்க கிருஷ்ணர் காட்டுகின்றார். ஸோ காலமாக இருக்கார், இது நடக்கும்ன்றதுனால அவர்கள் அவர்களுடைய மரணத்தையும் அர்ஜுனன் பார்க்கிறார். எப்படி ஒரு கடலை நோக்கி வேகமாக நதி ஓடுகின்றதோ அது போல அத்தனை பேரும் அவருடைய வாய்க்குள்ளர போறாங்க அப்படின்றது. ஸோ அர்ஜுனன் இதுல மீண்டும் உங்களுடைய இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. ஏன்னா நான் உங்களை நண்பனை போலவும் உறவினர் போலவும் சில சமயங்களில் எல்லார் முன்பு கூட உங்களை கடினமாக பேசியிருக்கலாம், என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னுட்டு அவரு மன்னிப்பு கேட்க, உங்களுடைய அந்த 4 கை ரூபத்தையும் நான் தரிசனம் செய்யணும்னு சொல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 4 கை ரூபத்தையும் ஃபைனலாக கிருஷ்ணராக அவர்கள் முன்னாடி தோன்றுகின்றார். ஸோ அப்ப ஸ்ரீ கிருஷ்ணருடைய இந்த பிரபஞ்ச வடிவத்தை பார்த்துட்டு நம்மளுடைய திருதராஷ்டிரரிடத்தில் சஞ்சயன் விவரிக்கின்றார். அல்டிமேட்டா பகவானுடைய இந்த தூய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க தூய பக்தி துண்டு என்பது மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்தே ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கீ ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஜெய் கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரி கிருஷ்ணா. மாதாஜி அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போட்டாங்களா மாதாஜி? மகாலட்சுமி மாதாஜி மாதாஜி மார்க் பண்ணிட்டேன் மாதாஜி. ஒரு பிரபு நேம்க்கு நம்பர் இருக்குமே, அதையும் போட்டாங்களா எல்லாரும்? ராஜேந்திரன் பிரபு மாதாஜி. ஓகே, நீங்க மார்க் பண்ணிட்டீங்களா? அப்ப நம்ம லிங்க் ஷேர் பண்ண வேண்டியது இல்லையா?
இல்ல மாதாஜி, நான் லிங்க் ஷேர் பண்ணிருக்கேன், பட் நானும் அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டேன் மாதாஜி. எடுத்துட்டீங்களா? ஏன்னா திருப்பி கேட்டிருக்காங்க யாரோ. சின்னதுரை பிரபு கேக்குறாங்க கேட்டிருக்காங்க. மாதாஜி, ஒரு போட்டுருங்க. சின்னதுரை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 39 வேற பேர் ஏதாவது இப்போ வந்திருக்காங்க மாதாஜி. எத்தனை பேர் மாதாஜி? 27 தானே தெரியுறாங்க. 27 தெரியுது மாதாஜி, ஆனா 39 29 பேர். இருக்காங்க மாதாஜி. 29 நான் இப்பதான் ஜாயின் பண்ணேன் மேடம். ஜாயின் பண்ண மாதாச்சு ஒரு ஓகே 1/2 hour மேடம். ஓகே எனக்கு ஓகே அந்த லிங்க் கொஞ்சம் அனுப்பி விடுங்க. ஓகே. திருப்பி அட்டெண்டன்ஸ் போடுவாங்க மாதாஜி. இப்ப நீங்க அதுல மார்க் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே இப்ப கிருஷ்ணா. இப்ப இருக்கிறது 26 இருக்காங்க மாதாஜி. 39 மார்க் பண்ணிருக்காங்க. ஓகே. மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் ஆக்குறேன். நீங்க அந்த லைவ் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே மகாலட்சுமி கிருஷ்ணா. மாதாஜி, உங்களை ஓகே நான் மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க அந்த லைவ் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க. லைவ்